ஒன்றும் இல்லைங்க, ஒரு சாதாரணமாக ஒரு ஆடு வந்து கயிறு போட்டு கட்டி இப்படி பிடிச்சி இழுக்கிறதுல ஒரு நேக் இருக்கணும். ப்ரொடக்ட்னு எடுத்தோம்னா டக்குன்னு குறவழி இருந்துச்சுன்னா டக்குன்னு விழுந்து போயிடும். இன்னைக்கு சராசரியாக வந்து 2 வருஷத்தில் உங்களுக்கு 18 லட்ச ரூபா கிடைக்கும். நீங்கள் 2 வருஷத்தில் 20 ஆடுகளை சொல்கிறீங்க. 20 ஆட்டில் நீங்கள் பார்த்து இப்போ இதை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தருக்கும் 20 ஆட்டில் 18 லட்சம்னா அப்போ 400 ஆட்டுக்கு எத்தனை லட்சம்? அப்படி இல்லைங்க. வெளியில பார்க்கும்போது நிறைய பேர் ஆட்டுப்பண்ணையில தோல்வி அடைகிறாங்க. ஆட்டுப்பண்ணையே தோல்வியான விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. பாயிண்ட் வந்து நான் ரெஜிஸ்டர் பண்ணியே ஆகணும். ஒருத்தர் தோல்வி அடைஞ்சிட்டான் அப்படின்னா அதை அவனோட தோல்வியா பார்க்காம ஆட்டுப்பண்ணையே நஷ்டம்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு தொழிலை தோல்வி அடைய செய்கிறது இந்த ஆட்டுப்பண்ணையில மட்டும்தான். லாஸ்ட் வந்துச்சு ஆரம்பத்தில். இல்லைங்க, ஆரம்பத்தில் ஒரு 5-6 லட்சம் போட்டோன்னா 5-6 லட்சம் காலியாச்சு. நான் அப்பவே சொன்னேன் இதுக்கு தான் லாக்கின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, நான் அப்பவே சொன்னேன் இவன் பார்த்தியா இவன் யாரும் செய்யாத ஒன்று செஞ்சு. நான் இந்த 2 விஷயம் தான் அப்பவே சொன்னங்கிறத மாடுலேஷன். விஜய் சேதுபதி பாணின்னு சொல்ல போனால் ஒரு குருட்டுத்தனமான முரட்டுத்தனமான. ஏன்னா இதில் ஏன்னா கஷ்டம், இது ஒயிட் கலர் ஜாப் இல்லை. ஒரு நாளைக்கு கால் வெள்ளைனாலும் தீவனம் நான் எடுத்து போடணும், குப்பை புழக்கை நான் கூட்டி ஆகணும், ஆடு குட்டி பிடிச்சி அந்த நஞ்சை க்ளீன் பண்ணி ஆகணும். ஆரம்பத்தில் பண்ண வேலையை இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் ஒரு ஆள் வரலாம் நான் பண்ணணும். இல்லை சம்பாதிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டா நீங்கள் எந்த தொழில் வேணாலும் சம்பாதிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நமக்கான ஒரு அடையாளம், ஒரு அங்கீகாரம். பசுமை விட நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க தோப்புக்காடு அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் தான் வந்துருக்கோம். இங்கே அமைஞ்சிருக்கிற விநாயகா கோட் ஃபார்ம் தான் இன்னைக்கு நம்ம விசிட் பண்ண போகிறோம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே முழுக்க ஒரிஜினல் தலச்சேரி ஆடுகளை மட்டுமே வளர்க்குறாங்க. கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட ஆடுகள் இங்கே இருக்குது. அதிலும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒவ்வொரு ஆடுகளுக்கும் செப்பரேட்டாக கொட்டில் அமைச்சிருக்கிறாங்க. நிறைய புது விஷயங்களை வந்து இங்கே நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த பண்ணையை நடத்திக்கிட்டு இருக்குது ஒரு MBA கிராஜுவேட். அவர் எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தார், இது எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணார், இப்படி பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ. வணக்கம். கிட்டத்தட்ட 15 வருஷமாக கோட் ஃபார்மிங்கில் ஈடுபட்டிருக்கீங்க. அதுவும் குறிப்பாக தலச்சேரி பியூர் ப்ரீடு மட்டும் சூஸ் பண்ணிட்டுருக்கீங்க. ரொம்ப சவாலான விஷயம் அது. எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்கள். நம்ம ஃபார்ம் பார்த்திங்கன்னா விநாயகா கோட் ஃபார்ம் 2009 ஸ்டார்ட் பண்ணோம். August 21 ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 2 நாட்டாடு தான் ஃபஸ்ட்டு நல்ல நாள் பார்த்து வாங்கி கொண்டு வந்தது. நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே வரும்போது பார்த்திங்கன்னா வட மாநிலத்து ஆடுகளினுடைய ஆதிக்கம் தமிழ்நாட்டில் அப்போவே வந்துருச்சு. அதுதான் வந்து பீக்கில் இருந்த டைம்னு கூட சொல்லலாம். வந்து கொஞ்சம் பீக்கில் இருந்த டைம். அதில் 2-3 ப்ரீட்ஸ் எல்லாம் வாங்கினேன். ஸ்ரோகி நானும் வாங்கினேன். ஸ்ரோகி, ஜம்னாபாரி எல்லாமே வாங்கி ஃபார்முக்கு வச்சுருந்தோம். அதை பார்க்கும்போது என்னடா நம்ம லோக்கல் ஆடு மாதிரியே இதெல்லாம் விற்காது அப்படின்னு வேறு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படி பார்க்கும்போது நம்ம தலச்சேரி தான் ஓகே ரைட். தலச்சேரி தான் ஃபஸ்ட்டு மெயின் ஆப்ஷனாக இருந்தாலும் நம்ம என்ன இருந்தாலும் அப்போ வந்து கவரப்படுறோம் இல்லைங்களா, எல்லாரும் சுற்றி என்ன செய்கிறாங்க அப்படி தான். அந்த மாதிரி ஒரு கவரதெல்லாம் போய் அந்த ஜமுனாபாரி இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுது. பட் ஆனால் தலச்சேரி தான் ஒரு 10-15 ஆடுகள் இன்ஷியலாக, அப்புறம் ஒரு ஃபார்மாக வைக்கல ஒரு 25 ஆடு வரைக்கும் நம்ம வச்சுருந்தோம். ஆரம்பத்திலே. ஆனால் தலச்சேரி முடிவு பண்ணியாச்சு. அதாவது என்ன வெளியில் இருக்கக்கூடிய அந்த மோகங்கள் இருந்தாலுமே தலச்சேரிங்கிறது ஏன்னா தலச்சேரி தான் நம்மளால் ஈஸியாக விற்க முடியும் அப்படிங்கிற ஒரு மைண்டில் ஒரு தாட் இருந்துச்சு. ஸோ தலச்சேரிக்குள்ளே போயாச்சு. ஒரு 15 வாங்கினோம், அப்புறம் மறுபடியும் ஒரு 10 இப்படி இன்க்ரீஸ் பண்ணோம். ஆனால் ஒரு ஈத்து எடுக்கும்பொழுது தான் தெரிஞ்சது நம்ம வச்சிருக்கிற தலச்சேரி பியூர் ப்ரீடு தான். ஆனால் அதில் அந்தளவுக்கு அவுட்புட் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சது. ஏன்னா அந்தளவுக்கு மில்க் ஈல்டு நாட்டாட்டை விட கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் மற்றவங்களாம் சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய மில்க் ஈல்டு எனக்கு தெரியல. தலச்சேரி பியூர் ப்ரீடு தான், ஆனாலும் மில்க் ஈல்டு இல்லை, பெர்ஃபார்மன்ஸ் இல்லை அப்படின்னா என்னங்க? ஒரு சிம்பிளாக சொல்கிறேன். இதுக்கு வந்து ரொம்ப பெரிய எனக்கு விளக்கம் கொடுக்க தெரியலன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, அல்லது விளக்கம் கொடுக்க விருப்பம் இல்லைனாலும் வச்சுக்கிட்டாலும் சரி. நீங்கள் மாடு எடுத்துக்கிறீங்க, நீங்கள் எனக்கு இதுதான் ஈஸியாக புரியும் உங்களுக்கு. மாடு எடுத்துக்கிறீங்க, ஒரு சந்தைக்கு போகிறீங்க, ஒரு மாடு வாங்குறீங்க. ஒரு மாடு 12 லிட்டர் கறக்குங்கிறாங்க, பக்கத்தில் இருக்கிற மாடு 5 லிட்டர் கறக்குங்கிறாங்க. 2 மாடு தானே. அந்த இடத்துல இந்த கேள்வி வர மாட்டேங்குது. ஏன்னா இந்த கேள்வி இங்கே தான் வருது, ஆட்டில் தான் வருது. நான் நல்ல உற்பத்தி திறன் உள்ள அதிகமாக இருக்கக்கூடிய உயிரினங்களே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான். ஏன்னா அதை மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா பால் அதிகமாக இருக்கிற ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னா மடிவிக்கு வராமல் பார்த்துக்கணும், அதுக்கு உடம்பு சரியில்லாத பிரச்சனை இதெல்லாம். ஏதாவது எப்பவுமே அவுட்புட் அதிகமாக இருக்கிறதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். ஸோ அந்த ரீசன்னால தான் நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 10 தலச்சேரி ஆடு இருந்தால் 2 நல்ல பீக்கள் இருக்கும், பெர்ஃபார்மன்ஸில் இருக்கும். அந்த மாதிரி தான். ஸோ இதுதான் ரீசன், வேறு எந்த ரீசனும் கிடையாது. அண்ட் தலச்சேரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போது நான் வச்சிருக்கிறதுலாம் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதுலேருந்து ப்ரீட் வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும். அப்போ அதுக்கப்புறம் சர்ச் பண்ண ஆரம்பித்தோம். ஒவ்வொரு இடமா போய் யார் வளர்த்துறாங்க, என்ன வளர்த்துறாங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். இன்றைக்கெல்லாம் இந்த லொக்கேஷன்ஸ் இருக்குது, ஈஸியாக போய் ரீச் ஆயிரும். பட் அப்போ அப்படியெல்லாம் கிடையாது. அவங்ககிட்ட இருந்து அனிமல்ஸ் வாங்கிட்டு வந்து தென் அதுலேருந்து
அது ஏஜ்டான அனிமல்ஸ் தான் கிடைக்கும். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி தான் நம்ம இந்த லெவலுக்கு வந்திருக்கிறோம். இப்போ எவ்வளோ சார் கிட்டத்தட்ட? இப்போ 400 அனிமல்ஸ் பக்கமாக இருக்குங்க. ஸோ அந்த அளவுக்கு இப்போ டெவலப் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். கொண்டு வந்ததில் வந்து இன்னும் எனக்கு ஒரு கம்ப்ளீட் சாட்டிஸ்ஃபிகேஷன் வந்திருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கொஞ்சம் கம்மி தான். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 100 ஆடு எடுத்துக்கிட்டால் அதில் 15 ஆடு 1.5 லிட்டர்ஸ் வேலைக்கு தரக்கூடிய ஆடு நம்ம ஃபார்மில் வச்சுருக்கோம். 1.5 லிட்டர் 100 ஆட்டுக்கு 15 ஆடு 1.5 லிட்டர். காலையில் 1.5 லிட்டர், சாயந்தரம் 1.25 1.5 வரைக்கும் கொடுக்குற அளவுக்கு பால் இருக்குது. எனக்கு 100 ஆட்டில் 90 ஆடு கொண்டு வரணும். அந்த ப்ரீட் அப்கிரேட் பண்ணணும். மீதி வந்து பார்த்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய 85 ஆடுகளும் 3/4 லிட்டர்லேருந்து 1 லிட்டர். 3/4 லிட்டருங்கிறது காமன், 1 லிட்டருங்கிறது ஓகே பரவாயில்ல, நல்லது. 1.5 லிட்டர்ஸுங்கிறது டாப். அது காலையிலையும் சாயந்தரம் 2 நேரம் 1.5 லிட்டர்ஸுங்கிறது ரொம்ப டாப். நான் இப்போ 100 ஆட்டுக்கு 15 தான் வச்சிருக்கிறேன் அப்படின்னா எனக்கு ஃபுல்ஃபில் ஆகிறது பார்த்தீங்கன்னா 90 ஆடு. அப்போ தான் நான் எல்லாத்துக்கும் வெளியில் எல்லாத்துக்கும் நம்மளால் அதை கொடுக்க முடியும். கஸ்டமர்ஸ்க்கும் நம்ம வந்து அந்த மாதிரி அனிமல்ஸை கொடுக்க முடியும். அப்போ அந்த ப்ரீடை வந்து நம்ம அழியாமல் பாதுகாக்கணும்னா நம்ம இன்ப்ரீடும் ஆகக்கூடாது. ஒரே ஜென்ரேஷனும் கிராஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி அதர் ப்ரீட்ஸ் கொண்டு வந்து உள்ளே கிராஸ் பண்ணக்கூடாது. தலச்சேரியில் ஒரு 2 நல்ல ஜென்ரேஷன் உருவாக்கி அந்த 2 ஜென்ரேஷன்லேருந்து ஒரு லைனேஜ் உருவாக்கி அந்த லைனேஜுக்கு ஒரு ஜென்ரேஷன் வச்சு, ஸோ புரியுதுங்களா, ஒரு 3 to 4 ஜென்ரேஷன் நம்ம விநாயகர் கோட் ஃபார்ம்லேயே இருக்கணும். அந்த 4 ஜென்ரேஷன்லேருந்து ஒவ்வொரு ப்ரீடாக உருவாக்கி அதில் நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி சொன்ன மாதிரி மேட்டிங் பண்ணுறது வந்து ஒரே ஜென்ரேஷனாக இருக்கும். கண்டிப்பாக அது இன்ப்ரீடிங் சொல்லுவாங்க. இன்ப்ரீடிங் பண்ணவே கூடாது. இன்ப்ரீடிங் பண்ணால் இதில் நீங்கள் ரிசல்ட் எதிர்பார்க்கவே முடியாது. நல்ல மில்க் இருக்கணும் ஃபஸ்ட்டு. ஒரு தாயாட்டுக்கு உண்டான குவாலிட்டி நல்ல ஓரளவுக்காவது நல்ல சைஸ் இருக்கணும், நல்ல மில்க் இருக்கணும், அந்த குட்டிகள் போடக்கூடிய எண்ணிக்கை அதிகமாக இருக்கணும். ஒரு 3 குட்டி, ஒரு மேக்ஸிமம் 5 குட்டி வரைக்கும் போடும். ஸோ 3-4ங்கிறது காமனாக வரும். அண்ட் அதுக்கப்புறம் சைக்கிள் மீன் தான் ரொம்ப முக்கியம். அதாவது அந்த ஒரு டைம் குட்டி போட்டுதுன்னா அடுத்த டைம் வந்து 60 நாள்லேருந்து 120 நாளுக்குள்ளே அது வந்துடணும். இதுதான் மெயினாக பார்க்க வேண்டிய விஷயம். ரொம்ப நாள் தள்ளி போச்சுனாலும் நமக்கு வேஸ்ட்டு தான். ஸோ 2 வருஷத்துக்கு 3 ஈத்து அந்த கணக்கில் நம்ம வந்துடணும். இது எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் ஒரு சேர நம்ம கொண்டு வந்து ஒரு 100, அதுலேருந்து ஒரு 200, அதுலேருந்து 300 அப்படி நம்ம இப்போ 400 ஆடு இருந்தாலும் அந்த 400 ஆட்டில் ஒரு 250-300 ஆடாவது நான் இந்த ஸ்பெசிஃபிகேஷனோட எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு வச்சிருந்து அந்த ப்ரீடை நம்ம டெவலப் பண்ணி நம்ம வெளியில் கொடுக்கும்போது இன்னும் நமக்கு மனசுக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். சார் படித்து முடிச்சதுமே இதுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. என்ன படிச்சிங்க? நான் பிஎஸ்சி பயோகெமிஸ்ட்ரி முடிச்சேங்க. அண்ட் பிஜி எம்பிஏ பண்ணேன். எம்பிஏ முடித்த ஒரு 3 monthsல நான் ஆகஸ்ட் சொன்னேன். நான் அந்த இயர் ஏப்ரல் மேல முடிச்சேன்னா ஆகஸ்ட்ல நான் உடனே வந்துட்டீங்க? உடனே வந்தாச்சு. எம்பிஏ முடிச்சுட்டு உடனே வந்ததுனால தான் ஏதோ இந்த அளவுக்கு சக்ஸஸ். இன்னும் 2 வருஷம் கழிச்சு வந்திருந்ததுன்னா இந்த சக்ஸஸும் வந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. இதுக்கு ஏன் போய் எம்பிஏ படிக்கணும்? நார்மல் டிகிரி போதுமே. நான் அது டிகிரிங்கிறது அது அவங்களோட விருப்பப்பட்டு படிக்கக்கூடியது. அதே மாதிரி தொழிலுங்கிறது அவங்க விருப்பப்பட்டு இது பண்ணுறது. ஸோ படிப்புங்கிறது அவங்க எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். பட் தொழில்னு வரும்போது படித்த படிப்பையும் தொழிலையும் எப்படி ஒரு சேர கொண்டு வரங்கிறதுலாம் இருக்குது. நான் சொல்கிறேங்க, அதை தாண்டி நமக்கு சொந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருக்குது இல்லைங்களா. நான் சொன்னேன்லங்க, ஒரு 5 வருஷம் ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். சாதாரண கஷ்டம் இல்லை. ஏன்னா லைவ் அனிமல்ஸ் இப்படின்னு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்லாம் டக்குன்னு உயிர் போயிடும். ஒன்றும் இல்லைங்க, ஒரு சாதாரணமாக ஒரு ஆடு வந்து கயிறு போட்டு கட்டி இப்படி பிடிச்சி இழுக்கிறதுல ஒரு நேக் இருக்கணும். ப்ரொடக்ட்னு எடுத்தோம்னா டக்குன்னு குரல் இருந்துச்சுன்னா டக்குன்னு விழுந்து போயிடும். இவ்வளோ ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல என்ன வேணாலும் நடக்கல லைவ் அனிமல்ஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும். இப்படி ஒவ்வொரு சின்ன விஷயங்களை பார்த்து தான். அதுக்காக என்னடா ஆட்டு பண்ணையா அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டுக்கும் இடைப்பட்ட தூரத்தில் தான் ஆட்டு பண்ணைங்கிறது இருக்குது. ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப பயப்பட வேண்டியது இல்லை. மாடரேட்டாக நம்மளோட ஹார்ட் ஒர்க் உள்ளே போட்டோம்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணலாம். எம்பிஏ முடிச்சு நீங்கள் வரும்போது வந்து ஃபேமிலியில் வந்து உடனே அக்செப்டன்ஸ் யார் வீட்டிலேருந்து ஒத்துக்க மாட்டாங்க. எம்பிஏ முடிச்சுட்டு ஆடு மேய்க்க போறியா அப்படின்னு தான் எல்லாரும் கேட்பாங்க இல்லையா. இப்போ ஒரு பெரிய பிஸ்னஸாக அது கன்வெர்ட் ஆகிருக்கலாம். ஆனால் பிகினிங்கில் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக தான் பார்த்துருப்பாங்க. அப்படி இருந்துச்சா நீங்கள் அதை எப்படி ஓவர் கம் பண்ணி? இல்லைங்க, இத்தனைக்கும் நான் வீட்டில் ஒரே பையன் தான். கூட பிறந்தவங்களே யாரும் கிடையாது. அதனால என் அப்பா வேற ஒரு ஜேர்னல் இருந்தார். அவர் வந்து என்னை இப்படி பண்ணணும்னு சொல்லி பார்த்தாரு. பட் எனக்கு அதில் விருப்பம் இல்லை. எனக்கு வந்து நான் அப்போ ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் இதை செய்யணும், நான் இதில் தோல்வியோ வெற்றியோ ஆனால் நமக்கு பிடிச்சி செஞ்சு பார்த்துடணும். அதுக்கப்புறம் தான் வந்து அது அடுத்த முடிவுக்கு வரணும். ஸோ அதனால செஞ்சு பார்த்தேன். தோல்வியாக இருந்தது. ஒரு கட்டத்தில் சின்ன வெற்றி கிடைச்சிது. அதை பிடிச்சிட்டு தான் இந்த அளவுக்கு வர முடிஞ்சது. நான் சொல்கிறேன், எனக்கு இன்னுமே அந்த சாட்டிஸ்ஃபிகேஷன் வரணும்னா நான் நினச்ச மாதிரி ஒரு டெவலப்மெண்ட் வரணும். ஸோ ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான் எல்லாத்துக்கும். அதாவது எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நமக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் மற்றவங்களை யாரும் டிஸ்டர்ப் பண்ணல அப்படின்னா வெற்றியோ தோல்வியோ எதுவும் வந்து யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. டக்குன்னு இறங்கி பார்த்து பண்ணிடணும். பண்ணிட்டு சக்ஸஸ் ஆச்சுன்னா ஓகே, ஒருவேளை சக்ஸஸ் ஆகலையா மறுபடியும் ட்ரை பண்ணுவோம். அவ்வளோதான். இல்லை ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க அப்பா? இப்போ எப்படி? இல்லைங்க, அது என்ன இருந்தாலும் அப்போ வந்து ரொம்ப எதிர்ப்பாக இருந்தது. இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா ஓகே, ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகிட்டான்னு ஒரு ஹாப்பினஸ் இருந்தாலும் இன்னும் அதுக்கு போயிருந்தா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும், இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா கஷ்டம். இது ஒயிட் கலர் ஜாப் இல்லை. ஒரு நாளைக்கு கால் வெள்ளைனாலும் தீவனம் எடுத்து போடணும்,
குப்பை புழக்கையை நான் கூட்டி ஆகணும், ஆடு குட்டி பிடிச்சி அந்த நஞ்சை க்ளீன் பண்ணி ஆகணும். ஆரம்பத்தில் பண்ண வேலையை இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் ஒரு ஆள் வரலாம் நான் பண்ணணும். பட் மற்ற விஷயங்கள் அப்படி இல்லை, நல்ல டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகலாம், அடுத்தடுத்த போஸ்டிங் போயிட்டே இருக்கலாம். இது வந்து என்னைக்கு ஒரே போஸ்டிங். 2 விஷயம் சார் இப்போ நான் கேட்க விரும்புறது என்னன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் இனிஷியலாகவே முடிவு பண்ணிட்டேன்னீங்க, அது ஏன் எப்படி எந்த ஃப்ராக்சர் ஆப்ஷன் நான் ஆடு தான் வளர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணீங்க. அப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பயங்கரமான பிரச்சனைகள்லாம் சந்திச்சீங்க, அது என்னென்ன பிரச்சனைகள்? ஆடு மேய்க்க தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆடு வளர்க்க சொன்னீங்க இல்லையா, உங்களுக்கு இன்னும் வந்து அந்த அந்த ஒரு இதுதான் இருக்கு. ஆடுனா மேய்க்க, அந்த ஆடு மேய்க்கிறதுனா ஒரு ஒரு சின்ன ஒரு டவுன் அந்த பிரச்சனை. அது ஆடு அது சொல்ற விதம் தான். நான் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கேன், ஆடு மேய்க்கிறானா, இதுதான் டிஃபரன்ஸ், இவ்வளவுதான். ஸோ அதனால அது ஒரு அது வந்து எல்லாமே ஒரு சாதாரண விஷயம் தான். ஆனா வந்து நம்ம எடுத்துக்கூடிய விதமும் நம்ம சொல்ற விதத்துலயும் தான் இருக்குது. ஸோ அதனால இன்னுமே அப்படித்தான் பார்க்கப்படுங்கும் போது அப்போ வந்து ரொம்ப சவாலாக இருந்துச்சு. நீங்க அன்னைக்கு ஒரு 20 வருஷம் நல்ல பியூர் பிரீட் வளர்த்துனதுனால இன்னைக்கு தலைச்சேரி ஓரளவுக்கு அழியாம இருக்குது அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க பாருங்க. அப்ப நம்ம முடியாத வயசுல கேட்கற பாருங்க, அப்போ ஒரு சந்தோஷம் வருது இல்லைங்க, அந்த சந்தோஷம் தான். அவ்வளவுதான், அது போதும். நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அடையாளங்க. ஏன்னா எந்த தொழில் போனீங்கனாலும் நீங்க சம்பாதிச்சிடலாம், அது பெரிய விஷயமே இல்லை. சம்பாதிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா நீங்க எந்த தொழில் வேணாலும் சம்பாதிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனா நமக்கான ஒரு அடையாளம், ஒரு அங்கீகாரம், அவ்வளவுதான், அது இருந்தா போதும். ஃபேமிலியோட எதிர்ப்புலாம் தாண்டி ஆடு வளர்ப்பு ஆரம்பிச்சிட்டீங்க. எத்தனை ஆடுகள்லேருந்து ஆரம்பிச்சிங்க, எப்படி படிப்படியாக இன்க்ரீஸ் பண்ணி இந்த ஸ்டேஜுக்கு? 15 to 25 தாயாட்டில இருந்து ஆரம்பிச்சோம். ஒன்ஸ் அப்போ பார்க்கும்போது ஓகே, நல்ல பியூர் ப்ரீடா இருந்தாலும் அந்த பியூர் ப்ரீட்ல வந்து நம்ம கொஞ்சம் பின்தங்கி தான் இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த ப்ரீடை வந்து நம்ம டெவலப் பண்ணி தான் நம்ம இந்த அளவுக்கு கொண்டு வந்தோம். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ஃபேமஸான ஆள் வந்து பாண்டா. நான் பாண்டாவை பற்றி டீட்டெயில் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாண்டாங்கிறது வந்து நம்ம தலைச்சேரி ரக கொம்பில்லாத கடாயில் ஒரு ஸ்பெஷலான கடை. நம்ம ஆமாம், நம்ம கிட்ட இருக்கிற ஒரு கடை. அந்த கடை வந்து ரொம்பவே நல்ல மெஜஸ்டிக் லுக்கில் நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டாங்லின்னு ஒன்று வச்சுருந்தோம். அவன் ஆக்சுவலி நம்ம ஃபார்முக்கு வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப பெரிய பேர். இன்னைக்கு சோஷியல் மீடியாஸ் இருக்கிறதுனால பாண்டாங்கிறது வந்து ஓரளவுக்கு இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அல்லது அது தெரிஞ்சதுக்கப்புறம் ஈஸியாக தெரிஞ்சுக்குவாங்க. பட் ஆனால் டாங்லிங்கிறது சோஷியல் மீடியாஸ் இல்லாத காலகட்டங்கள்லேயே அவன் வந்து ரொம்ப ஃபேமஸான ஆள். விநாயகர் கோட் ஃபார்மில் டாங்லியோட குட்டின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்கிற அளவுக்கு நமக்கு அது பேர் வாங்கி கொடுத்துச்சு. ஸோ அந்தளவுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த ப்ரீடை வந்து நம்ம அப்கிரேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டோம். ஸோ இதுக்கிடையில் தான் வீட்டிலேருந்தெல்லாம் நிறைய எதிர்ப்புகள் எல்லாமே ஆப்வியஸ்லி நிறையவே இருந்துச்சு. கொஞ்சம் நம்ம அதெல்லாத்தையும் வந்து கண்டு காணாமல் இந்த காதில் வாங்கி இந்த காதில், அதாவது வந்து ஸ்கூல் படிக்கும்போது இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுறாதப்பான்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்போ அது ஞாபகம் வந்துச்சுன்னா இங்கே வாங்கி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விஷயங்களை வந்து எல்லாத்தையும் வந்து பிஸ்னஸ்குள்ளே வரும்போது நீங்கள் விட்டுட்டீங்க. ஆமாம், யார் என்ன சொன்னாலும் நான் இதை தான் பண்ண போகிறேன். ஆமாம், அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே, ஒரு சர்டன் ஸ்டேஜுங்கும் போது இந்த டெவலப்மெண்ட் எப்பவுமே உலகத்தில் 2 விஷயங்க. அதாவது ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் அப் பண்ணும்போது சொல்லுவாங்க, நான் அப்போவே சொன்னேன் இதுக்கு தான் லாக்கின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, நான் அப்பவே சொன்னேன் இவன் பார்த்தியா இவன் யாரும் செய்யாத ஒன்று செஞ்சு. நான் இந்த 2 விஷயம் தான் அப்பவே சொன்னங்கிறத மாடுலேஷன் மாத்திடுவாங்க. இதுதான் உலகம். ஸோ அதனால அதெல்லாம் கண்டுக்க கூடாதுங்க. நமக்கு என்ன சாட்டிஸ்ஃபைடோ அதை நோக்கி போய்கிட்டே இருக்கணும் இல்லையா? நீங்கள் என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொண்டீங்க, எவ்வளோ லாஸ் வந்துச்சு ஆரம்பத்தில்? இல்லைங்க, ஆரம்பத்தில் ஒரு 5-6 லட்சம் போட்டோன்னா 5-6 லட்சம் காலியாச்சு. டோட்டலாக முடிஞ்சு போச்சு எல்லாமே. ஏன்னா தான் சொல்கிறேங்க, எனக்கு இப்போது நீங்கள் இன்னைக்கு ப்ரெசன்ட் ஸ்டேஜில் கடைசி ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் சோசியல் மீடியாஸ் ஃபுல் டெவலப்மெண்ட். நீங்கள் ஒரு விஷயம், ஒரு டேப்லெட் நேம் வேணா கூட போட்டிங்கன்னா அதில் ஹிஸ்ட்ரி ஜியாகிரஃபி எல்லாம் வந்துடும். அன்னைக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி யூடியூப் எங்கே இருந்துச்சு, இங்கே ஃபேமஸ் யூடியூப் இருந்துச்சுன்னு சொல்கிறது நமக்கு எப்படி தெரிஞ்சது? ஸோ இதெல்லாம் வந்து சோசியல் மீடியாஸினுடைய ஆதிக்கம் வந்து இல்லாத ஒரு காலகட்டத்தில் எதுனாலும் நான் வந்து இன்னொருத்தருடைய அட்வைஸை வந்து நம்ம எதிர்பார்த்து கேட்டுகிட்டே தான் இருந்தாகணும். வேறு இது கிடையாது. இப்போ டாக்டருக்கு நான் ஃபோன் பண்ணுறேன்னா அப்போ இருக்கிற டைமில் ஒரு 10 டைம் ஃபோன் எடுக்கல அப்படின்னா நம்ம இன்றைக்கி ஆல்டர்னேட் வேறு எதுவும் பண்ண முடியாது. நான் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஒரு நாள் ஆனாலும் நான் வெயிட் பண்ணி தான் பண்ணி ஆகணும். அப்போ அந்த டைமில் எனக்கு அந்த கோட்டுக்கான ட்ரீட்மெண்டேஷன் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக அது லாஸில் தான் போகும். ஸோ அந்த மாதிரி நிறையா லாஸஸ் நான் சந்திச்சு அதிலேருந்து ஓவர் கம் பண்ணி வரதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டேன். பட் இன்றைக்கி இருக்கிற பீப்புள்ஸ்க்கு வந்து அது ரொம்ப ஈஸி. நாங்களே வந்து சொல்கிறோம், புதுசாக ஆர்டர் எடுக்கிறவங்களுக்கு நாங்களே முடிஞ்ச அளவுக்கு சொல்லி கொடுக்குறோம். அண்ட் இன்னைக்கு சோஷியல் மீடியாஸில் நல்ல டெவலப்மெண்ட் இருக்குது, அதில் போட்டால் ஈஸியாக எல்லாமே வந்துடுது. ஸோ அது ரொம்ப ஈஸி. பட் நாங்கள் வந்து 10-15 வருஷத்துக்கு முன்னாடி கஷ்டப்பட்டது வந்து ரொம்பவே இது அதிகம் தான். இதை போட்ட முதலீடு ஃபுல்லாக இழந்து அதுக்கப்புறம் ஆனாலும் நீங்கள் 5 லட்சம் இழந்த பிறகு நீங்கள் வந்து இதை விடக்கூடாதுன்ற முடியல. அது எப்படி? அது வந்து சொல்லணும்னா அது வந்து ஒரு
என்ன சொல்றது, விஜய் சேதுபதி பாணின்னு சொல்ல போனா ஒரு குருட்டுத்தனமான முரட்டுத்தனமான தைரியம். அது மாதிரிதான். அந்த மாதிரிதான். ஆக்சுவலி வேற வழி இல்ல. ஏன்னா துணிஞ்சு ஆரம்பிச்சாச்சு. இந்த பக்கம் வீட்டுல இருக்கவங்க முன்னாடி நான் ஃபெயிலியர் ஆயிட்டேன்னு சொல்ல முடியாது. ஃபெயிலியர் ஆயிட்டேன்னு சொல்லிட்டா நான் ஆக்சுவலி சொல்ல போனா நான் பேட் எக்ஸாம்பிள் ஆயிருவேன். நான் அப்பவே சொன்னேன் பாத்தியா, அந்த வார்த்தை தான். நான் பேட் எக்ஸாம்பிள் ஆயிருவேன். நான் பேட் எக்ஸாம்பிளா இருக்கக்கூடாது. நம்ம வந்து அட்லீஸ்ட் பெஸ்ட் எக்ஸாம்பிள் இல்லாட்டி பரவாயில்ல. நான் வரப்போற நான் சொன்னேன்ல, வரப்போற ஜென்ரேஷன் 10 வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு என்ன சாரி ஒரு 20-30 வருஷம் கழிச்சு பேசுவாங்கன்னு சொன்ன நல்ல விதமா பேசுவாங்க. அங்கெல்லாம் வந்து அப்பவே பார்த்துட்டோம். அவனெல்லாம் அப்பவே பண்ண ஆரம்பிச்சு முடிஞ்சு போய் கிடந்து உட்காந்துருக்கா. இப்ப புதுசா ஒருத்தர் அக்ரிகல்ச்சர் ஃபீல்ட்ல உருவானா கூட நம்ம பேரை சொல்லித்தான் அவனை தட்டுவாங்க, அமுக்குவாங்க. அப்ப நம்ம பேர் யூஸ் ஆயிட்டு இருக்கும். அதனால அந்த அப்படிப்பட்ட பேர் நமக்கு வேண்டாம். ஸோ என்ன ஆனாலும் சரி, உயிரை கொடுத்தாவது அந்த ஒரு வேலை செய்யணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உயிரை கொடுக்குற ஸ்டேஜ் வரைக்கும் போயிட்டேன். கடவுள் புண்ணியத்தில் இன்னைக்கு ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. இன்னும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ இன்னும் வந்து நிறைய பேர் வந்து நான் இந்த இன்டர்வியூவோட ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன், எனக்கு இன்னும் சாட்டிஸ்ஃபைடாக அமையல. ஒரு சில கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஆடு கொடுக்குறோம் அப்படின்னா, அந்த ஆடு கொடுக்கும் பொழுது அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, யாராவது ஒரு கஸ்டமர்ஸ்க்கு வந்து அந்த நான் சொல்லக்கூடிய பாலினுடைய தன்மையோடைய அளவு வந்து இப்போ குறைஞ்சிருச்சு அப்படின்னா, என்னடா விஜிஎஃப்ல போய் எடுத்தோம், அந்த பாலினுடைய தன்மை அவங்க சொல்கிற அளவுக்கு இல்லையே அப்படிங்கிறது ஒரு 10 கஸ்டமர் ஓப்பனாக நான் ஒத்துக்கிறேன். ஒரு 10 கஸ்டமருக்கு வருது. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் அந்த ப்ரீடை வந்து ஒரு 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 ஸ்டேட்டு கொண்டு வரல. நம்ம 10 குட்டி கொடுக்குறோம்னா 10 குட்டி கஸ்டமருக்கு அப்படி ஆகாது. ஒரு 6-7 பயங்கரமாக இருக்கும், ஒரு 3-4 கம்மியாக இருக்கும். நான் சொல்கிறது, நாளைக்கு கஸ்டமருக்கு கொடுக்குறேன்னா அந்த 10 கோடி கொடுத்தாலும் 10 அவங்களுக்கு சக்ஸஸாக நிற்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த உருவாக்கணும். ஸோ அது உருவாக்கும் பொழுது மட்டும்தான் நமக்கான இன்னும் ஒரு சின்ன அந்த பேட் ரிமார்க் இருக்கு இல்லையா. ஏன்னா எந்த தொழிலாக இருந்தாலும் பாசிட்டிவிட்டி இருக்கும், நெகட்டிவிட்டி இருக்கும். எனக்கான நெகட்டிவிட்டி நான் எப்பவுமே வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபார்ம் விட்டு ஒரு கஸ்டமர் எடுத்துகிட்டு போனாங்கன்னா அவங்ககிட்ட நான் ஃபீட்பேக் எடுப்பேன். எப்பவுமே ஃபீட்பேக் எடுத்துகிட்டு தான் நான் பார்ப்பேன் என்னென்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஃபீட்பேக்கில் வந்து நாங்கள் 10 எடுத்துகிட்டு போனாங்க, 6-7 நல்லா இருக்குங்க, ஒரு 2-3 தான் நான் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த இது வரலைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து 4-5 தான் இருக்குமாங்க. இப்போ ஸோ அந்த கஸ்டமர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அண்ட் ப்ராப்பர் வேக்சினேஷன் போட்டு நீங்கள் ஒரு தடவைக்கு 2 தடவை வேக்சினேஷன் போட்டு கொடுங்க. வேக்சினேஷன் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகுது. இதில் வந்து ஒரு 2016-17 எனக்கான ஃபீட்பேக் வந்துச்சு. ஸோ இப்போ நம்ம அது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணுறோம். ஸோ என்னைக்கு நம்ம வந்து கஸ்டமருக்கு கொடுத்து கஸ்டமர்கிட்ட இருந்து அந்த அந்த ஃபீட்பேக்கில் வந்து பாசிட்டிவிட்டி ஃபுல்லாக இன்க்ரீஸ் ஆகி நெகட்டிவிட்டிங்கிறது ரொம்ப சொச்சமாக குறையுதோ அந்த அன்னைக்கு நான் இன்னும் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுவேன். சம்பாத்தியம் அப்படிங்கிறத தாண்டி நான் சொல்லுங்க, சம்பாத்தியம் அப்படிங்கிறத தாண்டி நமக்கான நேம், நமக்கான ரெகக்னைசேஷன், அங்கீகாரம், அது நமக்கு முழுசா ஒரு கஸ்டமர்கிட்ட இருந்து கிடைக்கும் பொழுதும் சரி, மனசுக்கு தன்னால கிடைக்கும் போது அந்த ஒரு ஹாப்பினஸ்க்கு வந்து ஒரு அளவே இருக்காது. நீங்கள் என்னதான் வந்து பணத்தை தாண்டி சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் முக்கியம் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் வந்து பிஸ்னஸ் பண்ணும்போது பணன்றது பிரதானம். இப்போ ஒரு நஷ்டமான ஒரு ஸ்டேஜ்லேருந்து ஒரு லாபமான ஸ்டேஜுக்கு நீங்கள் மாற எப்படி உங்களுக்கான லாபங்கள் இன்க்ரீஸ் ஆனிச்சு? இப்போ ஓரளவுக்கு நீங்கள் வந்து எவ்வளோ வந்து தோராயமாக வந்து வருமானம் எடுக்கும்? இப்போ 20 தாயாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா 20 தாயாட்டுக்கு சராசரியாக 40 குட்டி கிடைக்கும் ஒரு பருவத்துக்கு. அதே பார்த்தீங்கன்னா நம்மளோட இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 60 குட்டி வரைக்கும் கிடைக்கும். ஏன்னா ஆவரேஜாக 3-4ங்கிறது காமனாக போட்டிருக்கும். ஒரு சிலது 2 போட்டாலும் ஒரு சிலது 3-4 போட்டு காம்பன்சேட் பண்ணி கொடுத்துரும். இப்போ ஆவரேஜாக 3 குட்டி வந்துடும். அப்போ ஒரு 60 குட்டி கிடைக்கும். அப்போ 2 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 60 60 + 60 120 180 180 குட்டிகள் நமக்கு சராசரியாக கிடைக்கும். இன்றைக்கி 180 குட்டிகள் நீங்கள் சராசரியாக ஒரு 10,000க்கு நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா கூட 180 குட்டிகளுக்கு உங்களுக்கு எவ்வளோ ஆச்சு? இன்றைக்கி சராசரியாக வந்து 2 வருஷத்தில் உங்களுக்கு 18 லட்ச ரூபா கிடைக்கும். நீங்கள் 2 வருஷத்தில் 20 ஆடுகளை சொல்கிறீங்க. 20 ஆட்டில் நீங்கள் பார்த்து அப்போது உங்களுக்கு வந்து 18 லட்ச ரூபா கிடைக்குதுன்னா உங்களுக்கு அதுக்கான தீவன செலவு இருக்குது, ஆள் லேபர் காஸ்ட் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மெடிசன்ஸ் காஸ்ட் இருக்குது. இது எல்லாம் போக நீங்கள் வந்து இதை டிவைட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு மாதம் ஒரு 15,000 ரூபாய்க்கு உங்களுக்கு கைக்கு வர மாதிரி இருக்கும். அவ்வளோதான். 18 லட்சங்கிறது வந்து என்னடா 20 ஆட்டில் இப்போ இதை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தருக்கும் 20 ஆட்டில் 18 லட்சம்னா அப்போ 400 ஆட்டுக்கு எத்தனை லட்சம்? அப்படி இல்லைங்க. 20 ஆட்டுக்கு 18 லட்சங்கிறது வந்து நம்ம விற்கிற அமௌண்ட்டை நம்ம தோராயமாக சொன்னதுனால இதில் வந்து அந்த 180 குட்டியும் நமக்கு சேஃப்டியாக கொண்டு வரணும். அந்த 180 குட்டிகளுக்கும் பராமரிப்பு செலவு இருக்குது. 180 குட்டிக்கும் டிவார்ம் பண்ணணும், 180 குட்டிக்கு வேக்சினேஷன் போடணும், தாயாட்டுக்கு வேக்சினேஷன் போடணும், டாக்டர்ஸ் ஃபீஸ் இருக்குது, அடர்தீவன செலவுகள் இருக்குது, பசுந்தீவனத்துக்கான செலவு இருக்குது, நம்ம லேபர் போட்டிருந்தா லேபருக்கான செலவு, இது எல்லாம் சேர்த்தும் பொழுது ஒரு குறிப்பிட்ட தொகை நமக்கு வந்து குறைஞ்சிரும். சராசரியாக 15,000 தான் வரும். 20 ஆட்டுக்கு ஒரு 15,000 மினிமம்.
மினிமம் 20,000 22,000 கூட நீங்க வரலாம் மாதம். ஆக்சுவலி நிறைய ஆப் நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா மாசம் 15,000 சம்பாதிக்கிறதுக்கு எளிமையான விலை, மாசம் 20,000 30,000 சொல்லுவாங்க. பட் நீங்க இப்ப நான் சொன்ன விஷயத்துக்கு 20 ஆடு வச்சு பண்ணா அந்த மாசம் 15,000 சம்பாதிக்கலாம்னு நீங்க ஓப்பனா நீங்க ஹெட்டிங்காவே போட்டு போடலாம். ஏன்னா நான் வந்து இது கண்கூட பார்த்தேன். என்னுடைய கஸ்டமர்ஸ் வந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயத்த நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மினிமம் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் இப்போ மேக்ஸிமம் வேல்யூ தான் சொல்லுவாங்க. நான் வந்து மினிமம் வேல்யூ தான் சொல்லியிருக்கேன். இப்போ 20 ஆடு வச்சிருக்கேங்க, எனக்கு மாசம் ஒரு 15,000 ஒரு நிலையான வருமானம் வந்துட்டு இருக்குதுங்கன்னு சொல்லி என் கஸ்டமர் சொன்ன விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அதனால அதுக்கு வந்து ஒரு வருஷம் கொஞ்சம் ஸ்டாண்ட் பண்ணணும். அந்த ஃபீல்டில் ஒரு 1-2 இழப்பீடுகள் இருந்தாலும் அதில் ஸ்டாண்ட் பண்ணணும். சார் இப்போ நீங்கள் சொல்கிற கணக்கெல்லாம் பார்த்தா நீங்கள் ஒரு 20 ஆட்டுக்கு 15,000 20,000 சாலிடாக சம்பாதிக்கிறீங்கன்னு எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். அப்போ 400 ஆடுகளுக்கு அதுக்கேற்றப்ப கால்குலேட் பண்ணிக்கலாம். பட் வெளியில் பார்க்கும்போது நிறைய பேர் ஆட்டுப்பண்ணையில் தோல்வி அடைகிறாங்க. ஆட்டுப்பண்ணையே தோல்வியான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லப்போனால் விவசாயமே பற்றி பேசினாலே விவசாயமே தோல்வியான விஷயம். உடனே விவசாயம் பண்ணிட்டா உங்களுக்கு காசு வந்துருமா அப்படின்னு விவசாயமே வந்து நஷ்டம் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எந்த தொழில் எடுத்துட்டாலும் மட்டும் இந்த பாயிண்ட் வந்து நான் ரிஜிஸ்டர் பண்ணியே ஆகணும். எந்த தொழில் எடுத்துக்கிட்டாலும் ஒரு தொழில் வந்து சக்ஸஸ் ஆச்சுன்னா அது வந்து அவனோட சக்ஸஸாக பார்ப்பாங்க. ஓகேங்களா? இல்லையா அவனோட தோல்வியாக பார்ப்பாங்க, தோல்வி அடைஞ்சிட்டா. ஆனால் ஆட்டுப்பண்ணையில் மட்டும் ஒருத்தர் தோல்வி அடைஞ்சிட்டான் அப்படின்னா அதை அவனோட தோல்வியாக பார்க்காம ஆட்டுப்பண்ணையே நஷ்டம்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரு தொழிலை தோல்வி அடைய செய்கிறது இந்த ஆட்டுப்பண்ணையில் மட்டும்தான். நான் வந்து இப்போ நான் தோல்வி அடைஞ்சிட்டுனா அந்த தோல்வியை நான் தான் ஏற்றுக்கணுமே தவிர ஒரு தொழிலை நோக்கியோ அல்லது இன்னொருத்தரை நோக்கியோ நம்ம வந்து பண்ணுறது வந்து தப்பான ஒரு செயல். நம்ம இடத்துல வந்து எதனால் அப்படி ஆச்சுன்னு சொல்லி இது பண்ணுமே தவிர அந்த ஆடு நம்ம எடுக்கும்போதே ஏதாவது பிரச்சனை இருந்திருக்குமோ, இஷ்யூ இருந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் பார்த்தோம்னா நம்ம டெவலப் ஆக முடியாது. ஏன்னா நான் எடுத்துகிட்டு வரும்போது நிறைய இந்த ஃபேக்டர்ஸ்லாம் அனுபவிச்சேன். அப்போ நம்ம அப்படி அனுபவிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஏன் எதனாலேயும் நம்ம கேள்வி கேட்கும் பொழுது தான் அந்த விஷயத்தை நம்ம வந்து அந்த ஹோலை அடைக்க முடியும். அதை விட்டுட்டு நம்ம தொழிலோட தோல்வியாக பார்த்தோம்னா இந்த தொழில் முன்னேற்றமே ஆகாது. தொழிலும் முன்னேற்றமாகாது, நம்மளும் முன்னேற முடியாது. சார் இப்போ ஆடு வளர்க்கணும்னு ஆரம்பிச்சிட்டா 2 விஷயம் வந்து நிற்கும். இந்த ப்ரீடுக்கு அடுத்து வந்து இந்த கொட்டகை சொன்னீங்க இல்லையா? கொட்டகை அமைப்பில் வந்து மேய்ச்சல் முறையா இல்லை வந்து கொட்டில் முறையா அப்படின்னு எது பெஸ்ட்டு? ஒன்றுங்க, இந்த இடத்த ஒரு கிளாரிஃபிகேஷன் நான் கொடுத்தே ஆகணும். இந்த 5-6 வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மேய்ச்சல் முறையில் போச்சுன்னா அந்த ஆடுகள்லாம் இழைச்சிரும். மேய்ச்சல் முறையில் வந்து கூட ஸ்டால் ஃபீடிங்லாம் இருக்கணும். ஏன்னா மேய்ச்சல் முறையில் நடந்துகிட்டே இருக்குது. மனுஷன் நடந்துகிட்டே தான் இருக்கான். அவனோட வெயிட்டுங்கிறது கான்ஸ்டன்ட்டாக அவன் சாப்பிட்ற சாப்பாடு என்னமோ அது. அதே மாதிரி ஆடுகள் மேய்ச்சல் முறையில் போச்சுன்னா அதுக்கு தேவையான சாப்பாடு எடுத்துக்கும். அதனால் வந்து அது வந்து என்ன சொல்கிறது, அது வந்து உடம்பை இழைச்சிரும், வெயிட் ஏறாது அப்படிங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. பெஸ்ட் மெத்தட் மேய்ச்சல் முறை. நான் ஸ்டால் ஃபீடிங்கில் வச்சுருந்தாலும் நான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறேன், மேய்ச்சல் முறைங்கிறது பெஸ்ட் மெத்தட். ஆனால் இன்றைக்கி மேய்ச்சல் முறையில் வைக்கிற அளவுக்கு யாருக்கிட்டையும் அந்தளவுக்கு இட வசதிகள் இல்லாத காரணத்தினால தான் நம்ம அதுக்கு ஆல்டர்னேட்டாக இந்த மாதிரி வந்திருக்கோம். மேய்ச்சல் முறையில் வந்து வளர்த்தும் பொழுது இன்னும் வந்து ஆடுகள் ஹெல்த்தியாக ரொம்ப ஆக்டிவாக ரொம்ப நல்லா இருக்குமே தவிர இன்றைக்கி குறையா இருக்காது. அதுக்காக ஸ்டால் ஃபீடிங்கில் ஆகாதுன்ட்டுலாம் கிடையாது. நான் சொல்கிறது மேய்ச்சல் முறை பெஸ்ட். ஆமாம், பெஸ்ட். அண்ட் செகண்ட் நம்ம வந்து கொட்டில் முறை வளர்ப்பு. இன்னைக்கு மேய்ச்சல் முறைக்கு முடியாத காரணத்தினால நம்ம கொட்டில் முறை வளர்ப்புக்கு வரோம். ஸோ கொட்டில் முறை வளர்த்தும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லான நம்ம ப்ராப்பராக பராமரிச்சுட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ் நோக்கி போகலாம். கொட்டில் முறையிலையுமே வேற எங்கேயுமே பார்க்காத வகையில் உங்களுடைய கொட்டிலாம் இருக்குது. ஏன்னா செப்பரேட்டாக நீங்கள் வந்து ஒவ்வொரு ஆடுகளுக்கும் தனித்தனி கொட்டில் அமைச்சிருக்கீங்க. ஆமாங்க, ஒரு கொட்டிலுக்குள்ள தனித்தனி செக்ஷன் பாக்ஸ். கண்டிப்பாங்க. அந்த ஐடியா எப்படி வந்துச்சு? இது எப்பயிலேருந்து சார் பண்ணி? இல்லைங்க, அந்த ஐடியாவெல்லாம் வந்துச்சுன்னா அந்த அளவுக்கு அடிபட்டிருக்கேன்னு அர்த்தம். 10 ஆடு வளர்த்திருப்பேன், ஒன்னோட ஒன்று இடிச்சுக்கும், ஒன்றா அபார்ஷன் ஆகிடும், இல்லை ஆடே செத்து போயிடும். ஏதாவது ஒரு பிரச்சனை நீங்கள் குரூப்பாக வளர்த்தும் பொழுது இந்த பிரச்சனைகளை பார்த்தே மனசு ஃபிக்ஸ் ஆயிடும். இதுலேயே நமக்கு வருஷம் ஒரு பேமெண்ட்டு, தட் மீன்ஸ் ஒரு அமௌண்ட்டு நமக்கு லாஸ் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ அப்போது நான் யோசித்தேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது கட்டி வச்சுருப்பாங்க தனித்தனியாக. அவங்க பார்த்தீங்கன்னா நான் 50 ஆடு வச்சிருக்க வருமானத்தை அவங்க 10 ஆட்டில் அசால்ட் எடுத்துகிட்டு போவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு இண்டிவிஜுவலாக கேர் பண்ணி ஒரு முளைக்குச்சி அடித்து கீழே நேரத்தில் தான் கட்டி வச்சுருப்பாங்க. ஸோ நீட்டாக வளர்ந்துருக்கும். நீட்டாக அந்தந்த ஆட்டினுடைய குட்டியில் கரெக்டாக பால் ஊட்டி வளர்ந்துருக்கும். ஸோ அப்போ யோசித்தேன், இப்போ ஸ்டால் ஃபீடிங்லையும் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் வந்து நான் வந்து தனி கொட்டில் முறை அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் சவுத் இந்தியா லெவலில் நம்ம தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வெளியில் யாரும் தெரியல. ஆமாம், யாரும் பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் ஆனால் வெளியில் நான் ஃபஸ்ட்டு சோஷியல் மீடியாஸில் இண்டிவிஜுவல் கேபின்னு நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணதை நம்ம மட்டும்தான். வெளில வந்திருக்குது நம்ம தான். ஏன்னா இன்புட் இருந்தால் தான் அவுட்புட் இருக்கும். நான் எல்லாரும் நினச்சிக்கிறாங்க, தலைச்சேரி நான் ஆடு வாங்கிட்டு வந்தேன், என்கிட்ட 3 குட்டி போடல 4 குட்டி போடல அப்படின்னாங்க. தீவனம் கொடுக்கணுங்க. 50% ப்ரீடு குவாலிட்டி. எகெயின் அண்ட் எகெயின் நான் சொல்லக்கூடிய விஷயம் இதே மட்டும் தான். 50% ப்ரீடு குவாலிட்டி அண்ட் 50% நம்ம கொடுக்கக்கூடிய தீவனம்.
இன்புட் இருந்தால் மட்டுமே அவுட்புட் கிடைக்கும். நம்ம எதுவுமே கொடுக்காம நான் ஆடு வாங்கிட்டு வந்துட்டேன், நல்ல தலைச்சேரி ஆடு, நல்ல வர்க்க ஆடு, நல்ல பால் இருக்குன்னா சாப்பாடு கொடுத்தா தான் பால் வரும். ஸோ அந்த சாப்பாடு குவாலிட்டியாக இருக்கணும். அந்த எவ்வளோ அளவு, அதிகமான அளவுங்கிறது கிடையாது. அந்த குவாலிட்டி ஆஃப் ஃபுட் நமக்கு முக்கியம். ஸோ இது எல்லாம் சேர்ந்தா மட்டும்தான் ஒரு ஃபார்ம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போக முடியும். நீங்க என்னென்ன ஃபீட்லாம் கொடுக்குறீங்க, எவ்வளோ கொடுப்பீங்க, என்ன நம்ம பார்த்தீங்கன்னா வேலி மசாலு, அகத்தி, மல்பெரி, கோஎஃப்எஸ், சோள, தென் சூப்பர் நேப்பியர், கடலைக்கொடி, உலர் தீவனத்தில் கடலைக்கொடி, இதெல்லாமே நம்ம கொடுக்குறோம். இது என்ன ரேஷியோ இருக்கா சார்? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கொடுக்கக்கூடிய தீவனத்தில் ஒரு 40% சூப்பர் நேப்பியர் வந்துச்சுன்னா மீதி 60% வேலி மசாலு, உங்களுக்கு பட்டுப்பூச்சி தலை, செம்மந்தலை, இதெல்லாமே நம்ம கொடுத்துருப்போம். அண்ட் மரம் நிறைய நம்ம இதில் எல்லாமே வச்சுருப்போம், பார்த்துருப்பீங்க. வேப்ப மரம் வச்சுருப்போம். வேப்ப மரமெல்லாம் மந்த்லி ஒன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி வெட்டி கொடுப்போம். சாஃப் கட் பண்ண முடியாது, பட் அதை வந்து என்ன பண்ணுவோம்னா சின்ன சின்னதாக வெட்டி நம்ம அப்படியே பாக்ஸில், ஃபீடர் பாக்ஸில் போட்டு அதை சாப்பிட்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக மாதத்தில் ஒரு டைம். தென் சப்போட்டா இலை, கொய்யா இலை, இப்படி எல்லா மர வகைகளும், வாழை இலை கூட நம்ம சாஃப் கட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ அந்த மாதிரி எல்லாமே நம்ம மர வகைகள் வளர்த்தும் பொழுது நமக்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா நம்ம குவாலிட்டி ஆஃப் ஃபுட்டில் குவான்டிட்டி சொன்னோம் இல்லைங்களா? ஸோ ரெண்டுமே மிக்ஸ் ஆகும். அப்போ தான் உங்களுக்கு பெஸ்ட்டான அவுட்புட் கிடைக்கும். இந்த பண்ணையில் இன்னொரு முக்கியமான விஷயமா நான் பார்க்குறதுன்னா, இந்த ஹைட் பண்ணி போட்டிருக்கீங்க இந்த கொட்டியில் இல்லையா? ஆமாம். இதில் வந்து இந்த யூரின், இதோட கழிவுகள்லாம் கீழே கலெக்ட் ஆகிடுது. இதை நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணுறீங்க சார்? இல்லை, இப்போ இதெல்லாம் வந்து இப்போ 2 days பிஃபோர் தான் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இதெல்லாம் வலிச்சிருப்பாங்க, இதை பவுல் எப்படி இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நர்சரிக்கு, தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துட்றோம். இப்போ இதனால வந்து உங்களுடைய இப்போ இது கொட்டிலும் க்ளீனாக இருக்குது, ப்ளஸ் இதனால இந்த இதையும் ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பல பலன்னு வெள்ளையாக இருக்கும். அதே மாதிரி நோய் மேலாண்மை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். என்னென்ன பண்ணுறீங்க? நோயில் வந்து சிம்பிளுங்க, பிபிஆர் வேக்சின் கண்டிப்பாக போடணும், எஃப்எம்டி வேக்சின் போடணும், இடிடிடி வேக்சின் போடணும், பாக்ஸ் வேக்சின் போடணும். 4 வகையான வேக்சின் ஒரு கோட்டுக்கு வந்து ஒரு ஃபார்ம்னு வந்தால் கம்பல்சரி அதை வந்து நம்ம போட்டிருக்கோமான்னு செக் பண்ணிக்கணும். ப்ராப்பராக குடல்புழு நீக்கம் செய்கிறது அண்ட் ப்ராப்பராக மேலே வந்து உண்ணி நுழையாம்பூச்சிகள் வராமல் நம்ம பார்த்துக்கிறது. இது எல்லாம் சேர்ந்தது தான் நமக்கு வந்து இதெல்லாம் நீங்கள் பண்ணிடுறோம். இதெல்லாம் பண்ணிடுறோம். அடுத்தது இது ஒவ்வொருத்தரும் பண்ணணும், கண்டிப்பாக பண்ணணும். ஒரு இதுக்கு மேலே ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி ஃபார்ம் வச்சுருந்தாலும் சரி, அவங்க வந்து இந்த நோய் மேலாண்மை பற்றி இந்த சொன்ன வேக்சின் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு இப்போ வச்சிருக்கக்கூடிய ஆடுகளுக்கு அவங்க இதெல்லாம் ப்ராப்பராக போட்டிருக்காங்களா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி டாக்டரை வச்சு பண்ணி போட்டுக்கணும். அண்ட் அதுக்கப்புறம் மெயினாக பார்க்க வேண்டிய விஷயம், இந்த நான் சொன்ன மாதிரி மடிவீக்க வராமல் பார்த்துக்கணும். பிறந்த குட்டிகள் வந்து சின்ன குட்டிகள் வந்து டெத் ஆகாமல் பார்த்துக்கணும். கிட்ஸ் மேனேஜ்மெண்ட், தாயாடுகளுடைய பாதுகாப்பு முறையும், தாயாடுகளுக்கு பிறந்த குட்டிகள் பாதுகாப்பு முறையும் அது ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வந்துட்டாவே ஒரு ஃபார்ம் சக்ஸஸ் தான்.